லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோவுக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல். நிறைய வீடியோஸ் நான் பண்ண போகிறோம். ஓகே, உங்களுக்கு இந்த என்கரேஜ்மெண்ட் வந்து எல்லா வீடியோஸுமே கொடுங்க. தேங்க்யூ ஸோ மச். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா மருந்து குழம்பு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற மருந்து குழம்புக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் இருக்குன்றது வாங்க பார்க்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, இது ரெண்டுமே பொடி பொடியாக நறுக்குனது. 10லேருந்து 12 வரைக்கும் தோல் உரித்து பூண்டு எடுத்துக்கிறோம். ஒரு வெத்தலை, ஒரு பச்சை மிளகா, 2 துண்டு இஞ்சி, கருவேப்பிலை ஒரு கொத்து, துளசி இலை 2, கற்பூரவள்ளி இலை 2, புதினா 2, தோல் உரிக்காமல் பூண்டு ஒரு 10, 4 காஞ்ச மிளகா, 2 எலுமிச்சை அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கணும். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலை பட்டியில் இருக்கிற ஐட்டம்ஸ் நம்ம சொல்ல போகிறோம். என்னென்னு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டேன். ஒரு சின்ன கடாயை வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் அதை ஃபுல்லாக வந்து ஹீட் பண்ணிவிட்டேன். இப்போது அரைக்க வேண்டிய பொருளுக்கு நம்ம என்னெல்லாம் எடுக்க போகிறோமோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம அதில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். முதல்ல நான் மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு தீஞ்சிடக்கூடாது. லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பிளேட்டில் மாற்றிடணும். அடுப்பை சிம்மில் வச்சு பாருங்கள். கொஞ்சம் விட்டுட்டாலுமே தீஞ்சு போயிடும். பார்த்திங்கன்னா அது நல்ல ஃப்ளேவர் வருது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இதை எடுத்து நான் பிளேட்டில் மூவ் பண்ணிடுவேன். அது கூல் ஆகட்டும். இப்போது அந்த தோல் உரிக்காமல் பூண்டு வச்சுருக்கோம்ல, அது இஞ்சி, தென் காஞ்ச மிளகா 4, இதையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியலையா? இப்போது பூண்டும் மிளகாவும் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. நான் அதை மட்டும் பிளேட்டுக்கு மூவ் பண்ணிடுவேன். இஞ்சி கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இப்போ அது பொறுமையாக நல்லா இது பண்ணிவிடுங்க. இப்போது இஞ்சி நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் அதையும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவேன். இப்போ இந்த பொருள் எல்லாமே வந்து நல்லா ஆறணும். அண்ட் தென் மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து வறுத்த பொருள் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுட்டோம். ஸோ அந்த அரைச்ச பேஸ்ட் தான் இது. தண்ணி ஊற்றாமல் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை ஸ்டார்ட் பண்ணி குழம்பு எப்படி கொதிக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பு அந்த கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ நல்லெண்ணெய் நான் ஊற்றுறேன். தேவையான அளவு தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் போடுறேன். இது கூட ஒரு பச்சை மிளகா, துளசி இலை, ஓமம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். உங்களுக்கு கற்பூரவள்ளி இலை கிடைக்கலன்னா
ஓமம் இருக்கிறது நம்ம கடையில் மளிகை சாமானில் இருக்கவங்க அந்த ஓமம் பொடியை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி தோல் உரிச்ச ஒரு முழு பூண்டை இதில் சேர்க்கலாம். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம நறுக்கின வெங்காயத்தை போடுறோம். கொஞ்சம் நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை நம்ம சேர்க்கணும். இந்த மசாலாவும் இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகணும். இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தேவையான அளவு மஞ்சத்தூள், இந்த டேஸ்ட்டுக்கு நான் அடிஷ்னலாக சும்மா கொஞ்சமாக தனியாக பொடி சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருங்காயத்தூளை கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போது நான் அரிஞ்சு வச்ச தக்காளியும் சேர்க்குறேன். தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுருவேன். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ மசாலா எல்லாம் டிவைட் பண்ணிப்பேன். மசாலா எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. நான் டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடுறேன். இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிடும். இந்த குழம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ நான் வந்து பெரிய பொருள் கடையில் போய் வாங்குற மாதிரி ஐட்டம்ஸ் வச்சு எதுவும் செய்யலை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மருந்து குழம்பு செஞ்சது நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதுக்கு இந்த மருந்து குழம்பு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கோல்டு காஃப் இதெல்லாம் வந்து வராமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.